வணக்கம், வெல்கம் டு செல்விஸ் கிச்சன் எம்சிகள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நிலக்கடலை உருண்டை. ஸ்வீட் தான் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நிலக்கடலை பருப்பு வந்து ஒரு கப், அதாவது 250 கிராம் எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். ஒரு 6-7 ஏலக்காய் எடுத்திருக்கேன். 3/4 கப் வந்துட்டு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம், இல்லைன்னா வெள்ளை சக்கரை போட்டுக்கலாம். இது வேணால் போட்டுக்கலாம். இப்போது நம்ம அந்த எடுத்து வச்சுக்கிற ஏலக்காயை நல்லா பிச்சுட்டு ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஆறினப்புறம் அரைச்சி பவுடர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நிலக்கடலை எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த மாதிரி சவுண்டு வந்து கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப கருக விட்டுக்கூடாது, லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மீதி இருக்கிறதையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஆற வச்சுக்கலாம். இதை நல்லா ஆறட்டும். ஆறினா தான் நல்லா பவுடர் மாதிரி வரும். சூடாக போட்டிங்கன்னா அதெல்லாம் ஒட்டிக்கும். நல்லா ஆறினதுக்கு பவுடர் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம், இன்னும் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா மிக்ஸ் ஆகும். அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுட்டு ஏலக்காய் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நெய் எடுத்து வச்சுக்கலாம். அது 3 ஸ்பூன் அந்த மாதிரி அளவாக ஊற்றிக்கலாம். தேவைப்படுற அளவுக்கு மட்டும் ஊற்றிட்டு மீதி வச்சுக்கலாம். ஊற்றியாச்சு, நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சுடு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். சூடாகிடுச்சு பாருங்கள், நல்லா சூடாகிடுச்சு. கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். 1/2 டம்ளர் சுடு தண்ணி வச்சுட்டு அதுலேயும் மிச்சம் இருக்குது பாருங்கள். நம்ம அளவாக ஊற்றிக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. இதில் ஸ்டிக்கில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட் இது. கடலை உருண்டை, இது கடலை மாவு உருண்டை. நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் மெல்ட் ஆன மாதிரி இருக்கும். பட் நம்ம உருட்டி வச்சோம்னா அது வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகிடும். திருப்பி எடுத்து நல்லா உருட்டி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கடலை உருண்டை, நிலக்கடலை உருண்டை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். திருப்பி எடுத்து உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லாயிருக்கு. நன்றி.